சோல் ஆஃப் கிரைஸ்ட் இந்த சேனலில் கவிதையின் பயணங்கள் அப்படின்ற செஷனில் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன கவிதை மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய வழிகாட்டி, இங்கிலீஷில் சொல்லணும்னா வே மேக்கர் அப்படின்ற கவிதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம நேரடியாக கவிதைக்குள்ளே போகலாம். வாலிபனே, நீ இயேசுவில் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறாய். ஆகையால் எந்நாளும் எவ்வேளையிலும் இயேசுவோடு கைகோத்து நட. இந்த வாலிப பிரயாணத்தில் உனக்கு வழிகாட்டியாய் இயேசு உண்டு. அதே போல நீயும் பிறருக்கு இயேசுவை வழிகாட்டும் வாலிபனாய் இரு. ஆமா பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட கரத்தில் ஒரு புதிய சிருஷ்டியா, ஒரு புதிய படைப்பா, ஒரு நியூ கிரியேச்சரா நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். பிரியமானவர்களே, இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்ச பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வார்த்தையை பற்றி கொண்டு அவரோடு நடக்க நம்ம ஆரம்பிக்கணும். பிரியமானவர்களே, அவரோடு நடக்கிற மெல்லிய இன்பம் வேற எங்குமே கிடைக்காது. பிரியமானவர்களே, அவரோட வார்த்தையை வச்சு மெல்ல மெல்லமா அவரோட கரத்தை நம்ம பிடிக்கிறப்போ அவர் நம்ம கூட இன்னும் அதிகமாக நெருங்க ஆரம்பிக்குவார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை இப்படியாக போடப்பட்டிருக்கு, கம் நியர் டு காட் அண்ட் ஹீ வில் கம் நியர் டு யூ. அதாவது அவர் கூட நம்ம நெருங்குறப்போ, அவரோட கைகளை கோத்து அவரோட விஷயங்களை நம்ம பற்றிக்கொள்ள ஆரம்பிக்கிறப்போ அவரும் நம்ம கூட இன்னும் அதிகமாக நெருங்குவார். பிரியமானவர்களே, யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ தெரியல, ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம கூட யார் வர்றாங்களோ தெரியல, ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கிறவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வாலிப பிரயாணத்தில், அதாவது இந்த ஜேர்னி ஆஃப் யூத்தில் நம்ம அவரோட கை கோத்து நடக்க நம்ம மறக்கக்கூடாது. பிரியமானவர்களே, எத்தனையோ சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் நம்ம வழி தவறி போயிருக்கலாம், வழியே இல்லாமல் நம்ம காணப்பட்டிருக்கலாம். ஆனால் ஏசப்பா என்னோட மகள் இந்த வழியில் போகக்கூடாதுன்னு சொல்லி அவரே நம்மளுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா இந்த உலகத்தில் நம்மளுக்கு வந்து இறங்கி வந்திருக்கார். பிரியமானவர்களே, ஒரு வசனம் அழகாக போடப்பட்டிருக்கு. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஐ எம் த வே, த ட்ரூத் அண்ட் தி லைஃப். அதாவது ஐ எம் த வே, நானே ஒரு வழியா உங்களுக்கு இருக்கிறேனே, உங்களுக்கு ஏன் கலக்கம்? பிரியமானவர்களே, அவரே நம்மளுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா இருக்கிறார். அவரை போல வழிகள் வேற யாருமே காட்ட முடியாது. பிரியமானவர்களே, அவர் அவ்வளோ பெரிய வழியை வச்சிருக்காரு. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன்னோட வழிகள் என்னோட வழிகள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட வழிகள் நம்மளோட வழிகள் காட்டும் பெரிதான வழிகளா இருக்கு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க யோசிக்கிறீங்களா, எனக்கு வழியே இல்லை, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலத்துல ஒரு வழி இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நிச்சயமா ஏசப்பா ஒரு பெரிய வழியை உண்டாக்க ஆயத்தமா இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வழிகளை நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். அநேக வாலிப மக்கள் வழிகளே இல்லாம தவறி போயிருக்கலாம், ஒரு இருளான வழிகளை நடந்து வந்திருக்கலாம். நம்ம ஒரு சேஞ்சை அங்கே உண்டாக்கலாம். ஏசப்பாவோட வழியை, ஒரு வெளிச்சத்தின் வழியை நம்ம அவங்களுக்கு காட்ட ஆயத்தமாக இருக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த கவிதை நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். மறந்துடாதீங்க, நீங்கள் அனைவரும் ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறீங்க. வாலிப பிரயாணத்தில் ஏசப்பா உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாரு. அதே போல் பிறருக்கும் ஏசப்பா வழிகாட்ட நீங்கள் மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், God bless you all. Thank you for watching this video.